ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காட்சி கனவில் சீரியலோட இன்றைக்கி எபிசோட் பார்க்கலாம். வரதராஜன் நடந்த விஷயத்தை கேட்டு வெண்ணிலா மேலே கோவப்பட்டு திட்டுறாங்க. வெண்ணிலா அம்மா வெண்ணிலாவுக்கு கையில் அடிப்பட்ட விஷயத்தை கேட்டு வருத்தப்படுறாங்க. அப்புறம் வெண்ணிலாவுக்கு கால் பண்ணி விசாரிக்கிறாங்க. வெண்ணிலாவை பார்க்க முடியலையேன்னு வருத்தப்படுறாங்க. வெண்ணிலா மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டு லைப்ரரிக்கு போகிறாங்க. சூர்யாவும் மகாதேவனும் காலேஜுக்கு வராங்க. சூர்யா செய்த தப்பை நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. சூர்யா மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டு லைப்ரரிக்கு போகிறாங்க. சூர்யாவும் வெண்ணிலாவும் தனித்தனியாக லைப்ரரியில் புக்ஸை தேடுறாங்க. 2 பேரும் ஒரே புக்கை எடுக்கிறாங்க. சூர்யா வெண்ணிலாவை எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. வெண்ணிலா வேண்டான்னு சொல்லிடுறாங்க. சூர்யா உனக்கு வேணும்னா எடு, இல்லாட்டா வேண்டான்னா விடுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. மகாதேவன் சூர்யா கிட்ட ஏன் லைப்ரரியில இருந்து வந்தேன்னு கேட்குறாங்க. அங்கேயும் நான் செஞ்ச தப்பு தான் துரத்துதுன்னு சூர்யா சொல்கிறாங்க. வெண்ணிலா லைப்ரரியில் புக்ஸை எட்டி எடுக்கும்போது புக்ஸ் கையில் விழுந்துடுது. வெண்ணிலா வலியில் துடிக்கிறாங்க. இன்றைக்கி எபிசோட் இதோட முடியுது.